வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட் வடை தான் செய்ய போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் செய்யலாம். இப்போ நம்ம ப்ரெட்டு வடைக்கு தேவையான மாவு பிசைஞ்சிக்கலாம். வேச்சு வச்ச உருளைக்கிழங்க பிசைஞ்சிக்கலாம். நல்லா மசிச்சுக்கலாம். ப்ரெட்டு சைடில் கட்டலாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பிச்சு வச்ச ப்ரெட்டை போட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பிச்சு போட்டுக்கலாம் சின்ன சின்னதாக. எல்லா ப்ரெட்டையும் அதே மாதிரியே பிச்சு போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்கலாம். பிசைறதுக்கு அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லா ப்ரெட்டையும் பிச்சு போட்டாச்சு. மசாலா வறுத்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சது. அடுத்து பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்து கரம் மசாலா போட்டுக்கலாம் கொஞ்சம் தேவையான அளவு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். மசாலா எல்லாம் கலக்கிற மாதிரி. ப்ரெட்டு அது மேலே தண்ணி தெளிச்சிக்கலாம். ப்ரெட்டுக்கு மேலே அப்படின்னா தான் நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். வடை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்காண்டி நம்ம வானலில் எண்ணெயை வச்சு காய வைக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம வடையை ஊற வச்ச வடையை போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச வடையை ஒன்று ஒன்றா தட்டி போட்டுடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சு. திருப்பி விட்டுடலாம். பாருங்க எப்படி வெந்திருக்குது. இப்போ பாருங்க எல்லாம் ப்ரௌன் கலரில் மாறிடுது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இதேமாரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லா இருக்கு. சாயந்தரம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்க.